யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் அக்ரியோட்ல இருந்து உங்க முத்துசாமி பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்க நிற்கக்கூடிய இந்த பவர் வீடர் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பவர் வீடர் பாத்தீங்க அப்படின்னா கிசான் கிராஃப்ட்ல 406D அப்படிங்கிற இந்த மாடல் பவர் வீடர் தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஓட்டி டெமோ வந்து வழியில பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பவர் வீடரோட டிஸ்கிரிப்ஷன் அதாவது ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 9 HP இருக்கக்கூடிய ஒரு டீசல் என்ஜின். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததா இந்த பவர் வீடர்ல மெயின் அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படின்னு மெயினாக சொன்னோம் அப்படின்னா, ஸோ மற்ற பவர் வீடரை கம்பேர் பண்ணும்போது இந்த பவர் வீடர் என்ன ஒரு அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஸோ ரோட்டரி டியூல் ரொட்டேஷன் இருக்க ரோட்டரி எந்த ஒரு பவர் வீடருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டரிக்கான டியூல் ரொட்டேஷன் கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மாடல் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டரிக்கு டியூல் ரொட்டேஷன் இருக்கக்கூடியது. அதாவது ரோட்டரிக்கு டியூல் ரொட்டேஷன் இருக்கிறனால என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கு, எதுக்காக ரோட்டரிக்கு வந்து டியூல் ரொட்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ ரோட்டரிக்கு டியூல் ரொட்டேஷன் கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா, ஸோ ஃபார்வர்டில் ரோட்டரி ஓடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து களை வெட்டிக்கிட்டு போகும். அதே ரோட்டரி வந்து நீங்கள் ரிவர்ஸ் போட்டு விட்டீங்க, அதாவது நம்ம ஹேண்டில் பாரை திருப்போடுவோ இல்லை இன்ஜினுக்கு டயருக்கான கீரை வந்து ரிவர்ஸில் போட்டுவிட்டு நீங்கள் ரிவர்ஸில் நடக்கிறத விட அதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. ரோட்டரி டியூல் ரொட்டேஷன் இருந்துச்சுன்னா ஃபார்வர்டில் போகும்போது களை வெட்டும். அந்த ரோட்டரி பிளேடை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிவர்ஸில் போட்டுவிட்டீங்க, இந்த கீரை மட்டும் ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நீங்கள் ஃபார்வர்டில் போகும்போது என்ன ஆகுனா மண் எடுத்து வந்து கட்டிடும். ஸோ அது எப்படி மண் எடுத்து கட்டும், ஃபார்வர்டில் போகும்போது எப்படி வந்து ஒரு வாழை மரத்துக்கு வந்து மண் அணைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து ஓட்டி டெமோவாக காட்டுறோம் உங்களுக்கு. ஸோ அதுதான் மெயின் அட்வான்டேஜஸ். நீங்கள் ஒரு பெரிய ஒரு பவர் டில்லர் 15 HP இருக்கக்கூடிய ஒரு டில்லர் எடுத்தாலும் சரி, வேற ஏதோ ஒரு பிராண்டட் ஒரு கம்பெனியான ஒரு நீங்க வந்து பவர் வீடர் வாங்கினீங்களாலுமே சரி, எதுக்குமே உங்களுக்கு என்னன்னா ரோட்டரிக்கு டியூல் ரொட்டேஷன் கொடுக்க மாட்டாங்க. இருக்கு ஏன்னா ரோட்டரிக்கு டியூல் ரொட்டேஷன் இல்லை அப்படின்னா நீங்க இப்போ ஃபார்வர்டில் இப்போ நான் நிக்கிற பொசிஷன்ல போகும்போது களை வெட்டிட்டு போயிடும். திரும்ப நீங்க ரிவர்ஸ் நீங்க மண் அணைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஒன்னு ஹேண்டில் பாரை திருப்பிக்கிட்டு வரணும், இல்லைனா நீங்க ரிவர்ஸ்லயே வரணும். ஸோ அந்த மாதிரி மட்டும் தான் பண்ண முடியும். பட் இதில் அப்படி கிடையாது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கீர் இருக்கு பாருங்க, நான் இதை காட்டுறேன். ஸோ இங்க இருக்க கீர் தான் பாத்தீங்க அப்படின்னா ரோட்டரிக்கான டியூல் ரொட்டேஷன் கீர். ஸோ இப்போ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒன்னு இருக்கு பாத்தீங்களா. ஸோ இது ஒண்ணுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டில்லிங் பண்ணக்கூடியது, அதாவது களை வெட்டக்கூடிய ஆப்ஷன் இருக்கக்கூடியது. அதே நீங்க இந்த -1 அப்படின்னு தள்ளி விட்டீங்கன்னா போதும், நீங்க வேற எந்த இங்க இருக்கக்கூடிய ஹேண்டில் பாரையோ வேற எதுவுமே நீங்க சேஞ்சஸ் பண்ண தேவையில்லை. பிளேடை மட்டும் நீங்க டிச்சிங் பிளேடுக்கான பிளேடை மாத்தி போட்டுக்கணும். போட்டு விட்டீங்கன்னா இப்படி ஃபார்வர்ட்ல போகும்போதே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிச்சிங் பண்ணுவாங்க. இந்த அட்வான்டேஜஸ் பாத்தீங்கன்னா மெயினா இதுல இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று செகண்ட் மெயின் அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, ஸோ ஒரு 9 HP இருக்கக்கூடிய ஒரு பவர் வீடர் எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஒரு வயல் ஒரு பார் இருக்கு, கரும்புகாரு ஒரு 4 அடி பார் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பார்ல இருந்து அடுத்த பார் திருப்புறது அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க இழுத்து திருப்புறதுலாம் வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். நல்லா ட்ரெயின்டு பர்சன், நல்லா வந்து வேலை ரெகுலரா தோட்டத்தில் செய்யற ஒரு ஆள், நல்லா பல்கா இருக்கக்கூடிய ஒரு ஆள்னா கண்டிப்பா திருப்பி ஓட்டிடுவாங்க. நம்ம நார்மலா ஓன் யூஸ்க்கு நம்ம ஒரு பவர் வீடர் வாங்கிட்டு ஆள் வந்து பற்றாக்குறை, அதனால நானே சொந்தமா ஒரு மிஷின் வாங்கி ஓட்டலாம்னு நினைச்சு நம்ம வாங்கினீங்க, டேர்னிங் கிளச் இல்லாம வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பவர் வீடர் வந்து ஓட்ட முடியாது. ஸோ கம்பல்சரி பவர் வீடர்ல நீங்க அதாவது சின்னது ஒரு 6 HP குள்ள போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேர்னிங் கிளச் தேவையில்லை. அதே மினிமம் இந்த மாதிரி 9 HP கூடிய ஒரு பவர் வீடர்லாம் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு டேர்னிங் கிளச் இருக்க ஆப்ஷன் தான் நீங்க வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க வந்து நான் முதலே சொன்ன மாதிரி திருப்ப முடியாது. ஸோ அப்படின்னா இதுல என்ன மெயின் அட்வான்டேஜஸ் என்ன இருக்குன்னா, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ரோட்டரிக்கான டியூல் ரொட்டேஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கு பாத்தீங்களா, ஸோ இந்த 2 கிளச்சுமே பாத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட் திரும்பறக்கான உங்களுக்கு வந்து டிஃபரெண்ட் ஆக்சுவல் கூட கிளச். ஸோ இப்போ லெஃப்ட் திரும்பினாலும் சரி ரைட் திரும்பினாலும் இந்த கிளச்சை பிடிச்சே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியா திருப்பிக்கலாம். ஸோ மெயின் அட்வான்டேஜஸ் இவ்வளவு பெரிய பவர் வீடர் நீங்க வாங்கினீங்க அப்படின்னா எஃபிஷியன்சி எல்லா கம்பெனியும் நல்லா இருக்கும். ஆனா என்னன்னா இந்த மாதிரி ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்குமா, ஒரு ட்ரெயினர் இல்லாத பர்சன் நம்ம ஆல்ரெடி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க, நான் புதுசா வாங்கி என்னோட ஆள் பற்றாக்குறையினால என் தோட்டத்துக்கு நாங்களே சொந்தமா ஓட்டலாம் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆப்ஷன்ஸ்ல, அதாவது ரோட்டரிக்கு வந்து டியூல் ரொட்டேஷன் இருக்கா, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேர்னிங் லைட் லெஃப்ட் ரைட் கிளச் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கா. ஸோ இப்போ இங்க இருக்க மாடல் பாத்தீங்கன்னா 406D, இதுக்கு வந்து செல்ஃப் கிடையாது. சேம் 406E அப்படின்னு ஒரு மாடல் இருக்கு, அதாவது எலக்ட்ரிக் ஸ்டார்ட், இது நார்மலா வந்து ரீகால் ஸ்டார்ட் அப்படின்ட்டு. ஸோ இப்போ 406Eங்கிறது நம்ம கிட்டே இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோடும் இருக்கு, வித்தவுட் செல்ஃப்லயும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ செல்ஃபோட இருக்க மோட்டர்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. ஏன்னா டீசல் இன்ஜின் அப்படின்னாவே உங்களுக்கு நார்மலா ஸ்டார்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ரொம்ப ஏஜ்டு பர்சன் வயசானவங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். ஸோ அப்படிங்கறனால இது வந்து உங்களுக்கு செல்ஃப் கொடுத்துருக்கனால இது வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 அடி அகலத்துல கூடிய டில்லிங் பிளேடு கொடுக்குறோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா 1.5 அடி அகலத்துக்கு டிச்சிங் பிளேடு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரோட்டரியா ஓட்டக்கூடிய உங்களுக்கு சென்ட்ரோட்டரி பிளேடும் கொடுத்துறோம் 4 அடி அகலத்துக்கு. ஸோ இந்த பவர் வீடர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் ரோட்டரியும் யூஸ் பண்ணிக்கலாம், சென்ட்ரோட்டரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மற்ற கம்பெனி பவர் வீடர்லாம் என்னன்னா உங்களுக்கு சென்ட்ரோட்டரிக்கான பிளேடு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டயரை கட்டிட்டு மாற்ற மாதிரி சென்ட்ரோட்டரிக்கான பிளேடு வித் சாஃப்ட்வேர் வந்து நம்ம வந்து கொடுத்துறோம். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் அட்வான்டேஜ்லாம் கொடுத்தாச்சு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இது எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, நம்ம இது எப்படி வந்து ஓட்ட முடியுது, ஒரு ஃபீல்ட்ல ஓட்டும் போது எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கு, ஹேண்ட்லிங்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க நம்ம இந்த வாழைக்கட்டில் நம்ம வந்து களை வெட்டுறது மண் அணைக்கிறது ரெண்டையுமே இந்த வாழைக்கட்டிலே நம்ம வந்து ஓட்டி பார்க்கலாம் வாங்க.
கவுண்ட்